ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். ஸோ இப்போ நான் உங்கள் கூட வந்து ஒரு குட்டி ஹோம் ரெமிடி தான் சொல்ல போகிறேன். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணலாம், இதில் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன், எல்லார் வீட்லேயும் தேன் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ உங்கள் கையில் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக, ஒரு டேபிள் ஸ்பூன் கூட தேவையில்லை, ஒரு ஹாஃப் அப்படி போதும். ஸோ இது கூட வந்து இப்போ நீங்கள் என்ன ஆட் பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக பெப்பர். ஸோ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லிக் பண்ணுங்கள். ஸோ இதனால் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுனால கோல்டு, இரும்பல் இதெல்லாம் உடனே ஸ்டாப் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெமிடி இந்த பேண்டமிக் டைமில் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். நிறையா ஊற்றாதீங்க தேன், ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இது மாதிரி எதனா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.